அனைவருக்கும் வணக்கம். இது முத்துசெல்வம் வானிலை அறிக்கை. இன்றைய காலை வானிலை அறிக்கை தேதி நவம்பர் மாதம் 6/11/2021. சரியாக காலை 6 மணிக்கு இந்த ஆடியோ என்பது பதிவு செய்து கொண்டு இருக்கிறேன். தினமும் 5 மணிக்கு பதிவு செய்ய வேண்டிய ஆய்வறிக்கை 6 மணிக்கு வருவது என்ன காரணம் என்பதை இந்த வீடியோவில் சொல்கிறேன். நமக்கு கிடைக்க வேண்டிய தரவுகள் தாமதமாகியது. ஆகையினால் வீடியோவும் தாமதமாகி 6 மணிக்கு வருகிறது. இருந்தாலும் இது ஒரு முக்கியமான ஒரு வானிலை அறிக்கை. நவம்பர் 6ஆம் தேதி இன்றைய அளவில் சுமத்ராவுடைய வடமேற்கு பகுதியில் ஒரு காற்று சுழற்சி என்பது உருவாகி நிலவி வருகிறது. இது அடுத்த 24 மணி நேரத்தில் இது காற்றழுத்த தாழ்வு நிலையாக வலுவிற்று நவம்பர் மற்றும் 8, 9 தேதிகளில் இது தாழ்வு பகுதி முதல் தாழ்வு மண்டலம் வரை மாறி நவம்பர் 10 முதல் 11, 12, 13 இந்த தேதிகளில் வட தமிழக கடற்கரையை நெருங்கி வந்து புயலாக மாறி இதற்கு ஜவாத் புயல் என பெயரிடப்படும். அதிகாரப்பூர்வமாக இது கடலூர் முதல் சென்னை இடையே மணிக்கு 130 கிலோமீட்டர் வேகத்தில் கரையை கடக்கக்கூடும். மேலும் 10 மற்றும் 11 தேதிகளில் சுமத்ரா அருகே அடுத்து ஒரு புயல் உருவாகி இது 17, 18 தேதிகளில் சென்னை இடையே பலத்த சூறாவளி காற்றுடன் கரையை கடக்கக்கூடும். இது மொத்தம் எத்தனை புயல் பாருங்கள். முதல் ஒரு புயல் 11 முதல் 13ஆம் தேதிக்குள் கரையை கடந்துவிடும். அடுத்து இரண்டாவது ஒன்று 17 முதல் குறைந்தபட்சம் 18ஆம் தேதிக்குள் இந்த 2 நாட்களுக்குள் கரையை கடந்துவிடும். அடுத்தடுத்து புயல்களை எதிர்கொள்ள இருக்கிறோம். அதனால் இன்றைக்கான அப்டேட்டில் இன்றைக்கான IMD இந்தியன் மெட்ரோலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் சென்னை இந்தியன் வானிலை ஆய்வு மையம் சார்பில் இன்றைக்கி அந்த அறிவிப்பு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. குறைந்தபட்சம் நாளைக்கு வரலாம். 5 டேஸ்க்கு முன்னாடி தான் அவங்க அப்டேட் வெளியிடுவாங்க. நாளைக்கு வரலாம். ஆனால் இன்றைக்கி இந்த சிஸ்டம் உருவாகிறதுனால முன்கூட்டியே அவங்க அறிக்கையை வெளியிடுவதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. மேலும் இன்றைக்கி தமிழகத்தில் கிழக்கு திசை காற்று வலுவாக ஈர்ப்பதன் காரணமாக அரபிக்கடலில் இருக்கக்கூடிய அந்த தாழ்வு மண்டலம் பலமாக ஈர்ப்பதன் காரணமாக இன்றைக்கி பல்வேறு உள் மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் நல்ல மழைப்பொழிவு இருக்கும். வட மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் அவ்வப்போது விட்டு மழை எதிர்பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.